கிளஸ்டர் 6 கபடி போட்டி நம் பள்ளியில் கடந்த 3 நாட்களாக நடந்து வருகின்றது. பெண்களுக்கான கபடி போட்டி நேற்றுடன் இனிதே மிகச் சிறப்பாக நடந்து முடிந்தது. இன்று ஆண்களுக்கான கபடி போட்டி தொடங்க உள்ளது. பல்வேறு பள்ளிகளிலிருந்து இங்கு வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எம் பள்ளி வேலூர் வள்ளல் நா கிருஷ்ணசாமி முதலியார் CBSE பள்ளியின் சார்பாக அன்பான வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எதையும் உங்களால் சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். இறைவன் நமது பக்கம் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என களம் காண காத்திருக்கும் மாணவர்களுக்கு இறைவனின் அருளை வேண்டி வணங்குகின்றோம். Kabaddi is an ancient sport originating in India and is gaining popularity worldwide. It's a unique team sport that combines elements of wrestling, tag and endurance. Let's explore the fascinating world of Kabaddi with the mercy showers of the Almighty through a prayer song by our respected staff, Mrs. N. Jayalakshmi, Department of Science. Thirachitrambalam Neela ninaindadiyen Unai nithalum kai tholuve நீல நினைந்தடியேன் உனை நித்தளும் கை தொழவே வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே கோழிலி ஒளியாக இருப்பதால் இருளை பற்றிய கவலை நமக்கில்லை. ஆம், ஒளி தீபத்தை ஏற்றி விழாவை ஒளிமயமாக மிளிரச் செய்ய வருமாறு எம் பள்ளியின் தாளாளர் அவர்களையும் முதல்வர் அவர்களையும் நம் சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் திரு JKN பழனி அவர்களையும் CBSE அப்சர்வர்ஸ் திரு KMR ஜவஹர் அவர்களையும் திரு ஜி அன்புச்செல்வன் அவர்களையும் பணிவன்புடன் அழைக்கின்றோம். VVNKM has consistently demonstrated a commitment to excellence in all the aspects of education with a strong focus on academic rigor, innovative teaching methods and supportive learning environment. Our students have achieved remarkable success in various fields. I hereby invite our Honorable Principal, Mrs. R.G. Sujata, VVNKM Senior Secondary School, whose visionary leadership, unwavering dedication, and unrelenting passion for excellence behind our school's remarkable achievements. I request our ma'am to address the gathering. Good morning, my dear children. Very good morning. It gives me immense pleasure to welcome you all to the inaugural ceremony of CBSE Cluster 6 Kabaddi Tournament Boys, which is to be held from 14th September to 16th September 2024. We are pleased to have the finest athletes from across the state of Tamil Nadu, Pondicherry and Andaman and Nicobar Highlands here to showcase their skill, dedication and sportsmanship in this traditional and dynamic sport. It's my honor to warmly welcome our esteemed correspondent to this state-level Kabaddi tournament. Sir, your unwavering support for both academics and sports has been a true inspiration
and we are grateful for your presence today. Your leadership continues to motivate us to strive for excellence in all the fields, including sports. Welcome you, sir. It's my privilege in welcoming and introducing our today's distinguished chief guest, Rotarian J.K.N. Palani, District Governor 22-23, RI District 3231. Sir has joined in Rotary Club of Gudiyatham in 2011 and is serving happily. He is an active member of the club. Sir is serving as one of the founder president in Rotary Nallamai Ramanathan Medical Center in Gudiyatham. Has served in various positions in Rotary like Chartered District Secretary, Assistant Governor, District Conference Chairman, and currently serving as Assistant Rotary Public Image Coordinator in District 3231 and 3234. Sir is also serving as LIC Advisor, Class 1 Civil Contractor for Highways, PWD and Municipality. We are pleased to welcome you, sir. Kabaddi, a game rooted deeply in our cultural heritage, symbolizes not only physical strength but also strategic thinking, teamwork and endurance. This tournament is a celebration of that spirit and a platform for raising talents to shine on a larger stage. Hope that this event will bring out the best in all the players and provide a thrilling experience for everyone involved in this. Let us all remember that while winning is important, the essence of sports lies only in participation, fair play, and mutual respect. Now I'd like to welcome Mr. Jawahar, observer CBSE Games, and Mr. Amber Selvan, technical committee member, all the officials, coaches, physical education teachers, teaching and non-teaching fraternity, Rotary members, press and media members. Wishing all the teams the very best. May the game be competitive and may the spirit of Kabaddi continue to inspire us all. Once again, a warm welcome to you all. Thank you, ma'am. சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் தருணம் இது. நம் சிறப்பு விருந்தினர் ரொட்டேரியன் திரு பிடிஜி ஜேகேஎன் பழனி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய தாளாளர் அவர்களையும் பரிசினை வழங்க முதல்வர் அவர்களையும் பணிவன்புடன் அழைக்கின்றோம். நன்றி சான்றோர்களே. தோல்விக்கு பயப்பட வேண்டாம், முயற்சி செய்யாமல் இருப்பதற்குத்தான் பயப்பட வேண்டும் என மாணவர்களுக்கு நம்பிக்கை உரையாற்றிட வருமாறு எம் சிறப்பு விருந்தினர் திரு ரொட்டேரியன் ஜேகேஎன் பழனி அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம். வள்ளல் கிருஷ்ணசாமி முதலியார் சீனியர் செகண்டரி பள்ளியிலே நம்முடைய பாரம்பரிய வீர விளையாட்டான கபடி போட்டியினை விளையாட்டி வெற்றி பெற வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்களே, பள்ளியினுடைய தாளாளர் வேலூரிலே மிக புகழ்பெற்ற இந்த பள்ளியினை தமிழ்நாடு அளவிலே சிறப்பான முறையிலே ஒளிரச் செய்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்களே, பள்ளியினுடைய முதல்வர் சகோதரி சுஜாதா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற இந்த கபடி போட்டியினுடைய கோஆர்டினேட்டர்கள் ஜவஹர் அவர்களே, அன்புச்செழியன் அவர்களே, தம்பி கோபிநாத் அவர்களே, வெள்ளூர் அக்காடு சங்கத்தினுடைய தலைவர் வாசுதேவன் அரி உள்ளிட்ட பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, இந்த மாணவர்களை எல்லாம் அவர்களுக்கு நம்பிக்கையூட்டி அழைத்து வந்து வெற்றி கோப்பையை தட்டி செல்வதற்காக அழைத்து வந்திருக்கிற ஒருங்கிணைப்பாளர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். ஹாப்பி மார்னிங் டு ஆல். இந்த விளையாட்டு நம்முடைய பாரம்பரியத்தில் வந்தது, நம்முடைய மண்ணிலே உருவானது. தமிழ்நாடு, பஞ்சாப், ஸ்ரீலங்கா உள்ளிட்ட பல இடங்களில் இது மிக பிரபலமாக இருந்தாலும் தமிழகத்திலே தான் இதனுடைய அடிப்படை உருவானது, தமிழகத்திலே தான் கபடி போட்டி உருவானது.
இந்த கபடி போட்டியில் ஓடி பிடிச்சி விளையாடுறதும் ஒருத்தரை வந்து தோல்வி அடைய செய்கிறது, அவரை பிடிச்சி அவுட் ஆக்கிறது, இத்தனை செகண்டில் போயிட்டு ரிட்டர்ன் வரணும், அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி வீர விளையாட்டாக ஓடி பிடிச்சி விளையாடுகிற பொழுது கீழே விழுவாங்க, மேலே விழுவாங்க, போட்டு அழுத்துவாங்க, உடலில் எல்லாம் அடிபடும், காயம்படும். அந்த காயமெல்லாம் வீரத்தழும்புகளாக மாறி எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு இந்த கபடி போட்டி நிச்சயமாக வழங்கும். ஏன்னா இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு நோ சொல்லி வளர்க்குறதில்ல, எது கேட்டாலும் ஓகே, நீ என்ன கேட்டாலும் கொடுத்து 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 அந்த குழந்தைய ஒரு பொந்த கோழி ஆட்டம் வளர்க்குறாங்க. ஆனால் கபடி போட்டியில் என்ன நடக்கிறது என்றால், துல்லியமான கணிப்பு, ஒரு குறிப்பிட்ட செகண்டில் போய் அவரை எதிரில் நிற்கிறவரை டச் பண்ணிட்டு வரணும், அவரை அவுட் ஆகிட்டு வரணும், திரும்பி வெற்றியோடு வரணும், மறுபடியும் நாம் அங்கே மாட்டிக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் இருக்கிறதுனால வாழ்க்கையில் பல நெளிவு சுழிகளை வந்து நீங்கள் இதில் கற்றுக்கிறீங்க. இதில் தோல்வியை கண்டு யாரும் கலங்க வேண்டாம். இது ஒரு பெரிய போட்டி, 2000 மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். மாநிலம் முழுக்க உங்களுக்கு ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருப்பார்கள். இந்த இதில் ஏதாவது வெற்றி பெறுபவர்கள் எல்லாரும் வாழ்க்கையில் வந்து சிறந்தவர்கள், வெற்றி வாய்ப்பை இழப்பவர்கள் எல்லாம் ஏதோ வந்து இதுவாகவில்லை, எல்லாருக்கும் வாய்ப்புகள் காத்திருக்கிறது. எங்கே தவறு எங்கே செய்கிறோம் என்பதை தெரிந்து திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக எண்ண வேண்டும். திரும்ப திரும்ப பல தோல்வியாளர்கள் பல வெற்றியாளர்களை சந்தித்தால் வாழ்க்கையில் அவர்கள் பல தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்து தான் வெற்றியாளர்களாக உருவாகியிருக்கிறார்கள் என்பது வரலாறு. நீங்கள் முதலிலே உங்கள் எண்ணங்களை நாங்கள் வந்து உங்களுக்கு மோட்டிவேஷன் சொல்லிட்டு போயிடலாம். சொல்லுதல் யாருக்கும் எளிய, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் நான் வள்ளுவன். மோட்டிவேஷன்னா உங்களுக்கு செல்ஃப் மோட்டிவேஷன் நீங்கள் பண்ணணும், ஸ்வாட் அனலைஸ் பண்ணணும். வாட் இஸ் த ஸ்ட்ரென்த்து, என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, என்னுடைய வீக்னஸ் என்ன, என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, த்ரெட்ஸ் என்ன, என்னுடைய பலம் பலவீனம், இது எல்லாம் தெரிஞ்சு களத்தில் நிற்கணும். களத்தில் நிற்கிற பொழுது நீ ஒரு மாபெரும் வீரனாக வருகிற பொழுது இந்த ஏறு தழுவுதல் போட்டி, மாடு பிடிக்கிற விளையாட்டு, இதெல்லாம் அதே மாதிரி காலகட்டத்தில் தான் கபடி உருவானது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய வீர விளையாட்டு மன்னர்கள் காலத்தில் இருந்திருக்கிறது. நம்மால் முடியுமா அப்படின்ற எண்ணம் மட்டும் என்றைக்கும் வேண்டாம். ஐ கேன் டூ எனி திங் அட் எனிவேர், அந்த எண்ணம் மட்டும் இருக்கும். வரலாறு படிக்கும் பொழுது ராஜராஜ சோழனை பற்றி படித்திருப்பீர்கள். அவர் தஞ்சாவூரில் 1030 ஆண்டுகளுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டினான். 216 அடி உயரம், அதில் சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் நிழல் விழாத விஞ்ஞானத்தை வைத்து அற்புதமாக கோயிலை கட்டினான் ராஜராஜ சோழன். அவனுக்கு பின்னாலே வந்த ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் என்று பெயர் எடுத்தான். ஏனென்றால் மலேசியா வரை போய் வெற்றி அடைந்து வந்தான், இந்தோனேசியாவில் போய் வெற்றி அடைந்து வந்தான், தாய்லாந்து நாட்டிலே வெற்றி அடைந்து வந்தான். தன்னை சுற்றி இருக்கிற அந்த ராஜேந்திர சோழன் காலத்திலே தான் படகு உற்பத்தி, படகு போக்குவரத்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி பல வரலாறு இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு இடங்களிலும் தான் சென்ற இடங்களில் எல்லாம் எந்த மாநிலமாகட்டும் எந்த நாடாகட்டும் அங்கே தமிழை பதித்து விட்டு வந்தான் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனை விட பெருமையும் புகழும் வாய்ந்தவன் ராஜேந்திர சோழன். இதை ஏன் சொல்லுகிறேன்னா, உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஒரு புவனேஸ்வர், ஒரிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரம் இருக்கிறது. யாராவது வாய்ப்பு கிடைத்து நீங்கள் கபடியில் நாளைக்கு ஆல் இண்டியா சாம்பியன் ஆகி புவனேஸ்வருக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது பாருங்கள், அங்கே இருக்கிற அத்தனை இடங்களிலும், வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களில் இருக்கிற கல்வெட்டுகளில் அனைத்திலும் தமிழ் மொழியிலே ராஜேந்திர சோழன் பெயர்கள் பொறிக்கப்பட்டு வரலாறும் வெற்றியும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்,
உலகத்தில் எந்த மூளைக்கு போனாலும் உங்கள் பெயர் இருக்க வேண்டும், அதனை நீங்கள் பொறிக்க வேண்டும். தமிழ் என் மண், என்னுடைய மண்ணிலே பிறந்த நான் உலகத்தில் எங்கே போனாலும் சிறந்து விளங்க வேண்டும். இந்தியாவை இன்னைக்கு வரைக்கும் கபடியில் பீட் பண்ணுறதுக்கு எந்த நாட்டாலே முடியல. வேர்ல்டில் 2004-2007 நினைக்கிறேன் அப்பத்துலேருந்து வைக்கிறாங்க. கண்டினியூவாக நாம தான், இந்தியா தான் வேர்ல்டு சாம்பியன் கபடியில். இதில் இன்னொரு விஷயம், மனோதிடம் உருவாகும், உள்ளே உனக்குள்ளே இருக்கிற ஆற்றலை வெளிக்கொண்டு வரும். சரி, இப்படி எடுத்துக்குவோம், ஸ்டீம் வருது இல்லையா, ஸ்டீம் எல்லாரும் படிக்கிறீங்க சயின்ஸ். ஸ்டீம் வந்து எத்தனை டிகிரியில் உருவாகுது யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன். ஸ்டீம் எத்தனை டிகிரியில் நீராவியாக மாறுது தண்ணியிலிருந்து? 100. ஆர் யூ கரெக்டா? சரி, 99 டிகிரி கொதிக்குது. அப்ப என்னவா இருக்கும்? ஹாட் வாட்டரா இருக்கும் இல்லையா? 99 டிகிரி கொதிக்கும் பொழுது ஹாட் வாட்டரா இருக்கும். 100th டிகிரி செல்சியஸ்ல கொதிக்கும் பொழுதுதான் ஸ்டீமா மாறி மொத்த எனர்ஜியா வெளிப்படுத்தும். அப்ப ரயில இயக்கம், மற்ற வேக, சாதாரண நம்ம வீட்டில் இட்லி வேகிறதுல இருந்து பல விஷயங்கள் ஸ்டீம்னால நடக்குது இல்லையா. அப்ப 100 டிகிரி வந்தா மட்டும்தான் ஸ்டீமா மாற முடியும். 99 டிகிரி வரைக்கும் இருந்தால் வெறும் ஹாட் வாட்டராகத்தான் இருக்க முடியும். நீங்கள் ஹாட் வாட்டராக இருக்கிறீர்களா, ஸ்டீமாக மாறி உங்கள் சக்தியை வெளிப்படுத்துகிறீர்களா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறேன். நான் பெரியாளா வரணும்னா நீ முதல்ல மனசுல வந்து உனக்கு அந்த திடம் வர வேண்டும், அந்த எண்ணத்தை உனக்குள் உதிக்க வேண்டும். அப்ப படிப்புலே ஆகட்டும், படிப்பும் முக்கியம், இந்த விளையாட்டு மட்டும் முக்கியம் இல்லை. ஏதோ டூர் வந்து போற மாதிரி இல்லை, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த உங்கள் திறமைகள் வெளிப்படுகிற காலம், உங்களை நம்பி உங்கள் ஆசிரியர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அழைத்து கொண்டு வந்து என்னுடைய மாணவன், நான் பயிற்சி அளித்த மாணவன் இப்படி ஒரு வெற்றியினை பெறுவான் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் இல்லையா. அடுத்து, பரிசு கோப்பையோடு வீட்டுக்கு போனீனா, வீட்டில் உங்களுடைய பெற்றவர்கள் உங்களை நம்பி அனுப்பியிருக்கிறார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், சந்தோஷம் அடைவார்கள். அதை விட உனக்கு வேற சான்றே தேவையில்லை, பரிசுகளே தேவையில்லை. மாதா, பிதா, குரு, தெய்வம், இந்த நான்கையும் எப்பொழுதும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். மனதிலே வைத்துக் கொண்டு வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்தை தொடருங்கள். எல்லா நிலைகளிலும் வெற்றி கிடைக்கும், வெற்றி தடைபடும், ஆனால் தடை கற்களாக இல்லாமல் படிக்கற்களாக மாற்றி மேலே ஏறி வெற்றி பயணத்தில் கொடி நாட்டுகிற பொழுதுதான் நீ ஒரு சிறந்த மாணவனாக, எதிர்காலத்தில் சிறந்த இளைஞனாக இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், அமெரிக்காவிலே நாசா என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, நம்ம இந்தியாவில் ஸ்பேஸ் விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்கிற மாதிரி அங்கே வந்து அமெரிக்காவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி மையம் பேர் நாசா, படிச்சிருப்பீங்க. நாசாவில் இருக்கிற ஸ்டாஃப், ஊழியர்கள், பணியாளர்களில் 36% இந்தியர்கள். அப்படின்னா ஒரு 10,000 பேர் வேலை செஞ்சால் 3,600 பேர் இந்தியர்கள் வச்சுக்கலாம். அந்த 3,600 பேரில் 2,800 பேர் தமிழன், அதுதான் பெருமை. அப்போ 28% நம்ம தமிழன் இருக்கிறான். அமெரிக்காவினுடைய விண்வெளி மையமே தமிழன் இல்லை என்றால் இயங்காது, இதுதான் நிலைமை. அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் நமது தமிழ் மாணவர்களும் இளைஞர்களும். உங்கள் திறமைகளும் அதிலே ஒன்றுதான், நீங்களும் அதிலே ஒருவர் தான். நீங்களும் அந்த 2,800 பேரிலே ஒரு ஆளாக நாளைக்கு போய் அங்கே சேர வேண்டும். இதைவிட இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், விவி வள்ளல் கிருஷ்ணசாமி முதலியார் பள்ளியிலே நான் கபடி விளையாட போனேன். ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு, 15 வருஷத்துக்கு முன்னாடி
நான் கபடி விளையாட போனேன், இன்னைக்கு நான் அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் வந்து இவ்வளோ பெரிய ஆளாயிருக்கிறேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைக்கு வந்து இவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்கிறேன், இன்றைக்கி இதே பள்ளிக்கு நான் நீ சிறப்பு விருந்தினராக வந்து மேடையில் உட்காந்துன்னா எப்படி இருக்கும் யோசிக்கணும் இல்லையா? அப்போ யாருக்கு பெருமை? இந்த பள்ளிக்குத்தான் பெருமை, உங்களுக்கு பயிற்சியாளருக்கு பெருமை, உங்கள் தாய் தந்தைக்கு பெருமை. கரெக்டாக ஸோ இதை பயன்படுத்தி இந்த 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 போட்டி என்பது உங்களுக்கு மனதில் ஒரு திடத்தனை உருவாக்கக்கூடிய ஒரு போட்டி, இதிலே நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். அனைவரும் வெற்றி வாகை சூடி வெற்றி கோப்பையோடு வாருங்கள். உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வரலாறு தொடங்கி திருக்குறள் என அனைத்து கருத்துக்களையும் ஒருங்கே கூறி கபடி என்பது வீரம் சார்ந்தது என்பதை அழகிய தமிழில் தெளிவாக உரை நிகழ்த்தி மாணவர்களை உற்சாகப்படுத்தியமைக்கு நன்றி சார். நம் சிபிஎஸ்இ அப்சர்வர் திரு ஜவஹர் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். குட் மார்னிங், குட் மார்னிங் எவ்ரிபடி. காலையில் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எப்படி இருந்தது ஃபுட்டு? நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறைய டீம்ஸ் வந்திருக்குது. வெரி குட், நல்ல ரெஸ்பான்ஸ், கிளாப் யுவர் செல்ஃப். ஆனால் பாய்ஸ் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, நல்ல ஸ்ட்ரென்த், எக்ஸலன்ட் ஸ்ட்ரென்த். ஓகே, ஆனால் கேர்ள்ஸ் மூணு நாள் இருந்தாங்க, நல்லா சூப்பராக, நல்லா அவங்க வீடு மாதிரி இருந்தாங்க, நல்லா இது பண்ணாங்க, எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி நீங்களும் இருக்கலாம். விஷ் யூ ஆல் த பெஸ்ட். Winning or losing is doesn't matter. All the best. முதலியார் சிபிஎஸ்இ பள்ளியின் கிளஸ்டர் 6
கண்டினியூ செய்யல, காலை தொட்டதுலேருந்து